சிறப்பான இடம் சிறப்பு விருந்தினரை சிறந்தாட்டி கண் கூப்பி அழைக்கின்றோம். நன்றியில் நல குங்குமத்தோடு குளிர் சந்தானம் குறைத்து மங்களமாய் மஞ்சளுடன் சேர்த்து இருந்த பெரும் தமிழன சங்கீதம் கலந்து வந்தோரை வாழ்த்தி வணங்கி வரவேற்பு நடனமாடிய என் பள்ளி மாணவிகளுக்கு பாராட்டுகள். Lightning Lamb, we call upon our honorable correspondent sir and respected principal sir, chief guest, come and light the lamp and start the program. You are welcome. Yeah.
குற்று விளக்கு ஏற்றி சிறப்புக்கு மாற அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எம் பள்ளியின் தானால் அவர்கள் தீபம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அறியாமை இருநோக்கும் எம் பள்ளியின் ஆண்டு விழாவில் ஒளியேற்றி கொடுத்த உயர்மிகு கரங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். To deliver a welcome address, you are welcome, sir. Good evening to all. Education is the most powerful weapon to change this world, said Nelson Mandela. Nelson Mandela said, education is the most powerful weapon to change this world. With this wonderful saying, I would like to welcome you all this 19th annual day celebration to our Meenakshi Ramaswamy Matric and Higher Secondary School, Tatanur. I would like to extend my warm welcome to our chief guests, our director of Meenakshi Ramaswamy Institution, and also the chief guest, the principal of Meenakshi Ramaswamy Arts and Science College, and the syndicate member of the Bharathidasan University, Tiruchirappalli. Our happiest welcome and thank you, sir. Next, I feel proud to give my happiest welcome to our respectable correspondent of Meenakshi Ramaswamy Group of Schools and the Merit College of Education. Next, I heartily welcome to our principals, go teachers, office workers, drivers, and caretakers. With immense affection and admiration, we welcome all the parents and our school children. Thank you. அழைத்தாழ்த்தி அழைப்பது தமிழர் மாண்பு. அவையோரை அன்புடன் வரவேற்று வரவேற்புரை வழங்கிய நம் பள்ளியின் தமிழ் வழி பள்ளி முதல்வர் அவர்களுக்கு நன்றியை I would like to invite our correspondent sir to crowning the chief guest. You are welcome sir. நம் பள்ளியின் தாளர் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கும் தருணம் இது. நமது பள்ளியின் உயர்தர் தாளாள அவர்கள் பொன்னாடை போர்த்தியும் தன் பொற்கரங்களால் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கும் தருணம் இது. அன்பு பரிசு வழங்கும் தருணம் இது. கௌரவித்த கரங்களுக்கும் கௌரவத்தினை ஏற்றுக்கொண்ட கரங்களுக்கும் கரம் கூப்பி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Our correspondents, respected teachers, dear students, parents and every dignitaries on this function, I have great pleasure in the presenting to you the annual report. This is the 19th annual day Meenakshi Ramaswamy Matric and Higher Secondary School. This institution was started in the year of 2004 with mere 133 students. Our founder established this institution on the basis of strong determination to furnish exemplary education to the children who are around us. Now we are brought up this time with 878 students. This has become possible by your cooperation. We are sustaining our implementation of education with the stand before the international school. And the academic year of 2021 and 2022, our school 10th, 11th and 12th standard got 100% results. 10th standard student Selvi K. Srikavi got 486 and more than 11 students got FO 400 marks. Two students got sent them in mathematics.
12th standard student Selvi P. Saundarya got 585 marks and more than 34 students got above 500 marks. One student got sendam in mathematics. In the backward area, we have started this institution here with the developing mind. We have brought e-learning method AVL, which enables teachers to show the visually students the functioning of our GAT. This is yet another endeavor to program the learning of education given to the children and improving students' co-curricular activities and to gym their brain. They are following activities such as Hindi, dance, karate, yoga, drawing, handwriting, smart classes, computer classes, slambam and spoken classes. I would like to conclude by extending our sincere thanks to all the parents and each one of you, our well wishers, who have lent a supportive hand down through the years in all our endeavor to produce a confident, educated and capable batch of students each year, the shaping of the futures of your children, who are the destiny of this country. I hope you enjoy the cultural program presented by our students and your evening with us is a pleasurable one. Thank you to all. I'd like to call upon our respected chief guest, Director of Meenakshi Ramasamy Educational Institutions, to deliver some precious words. You are welcome, sir. காடுகள் திருத்தி கல்வி நிலையங்கள் அமைத்து இந்த பகுதியிலே இருந்த அத்துணை கிராம மக்களும் நல்ல கல்வியை பெறுதல் வேண்டும் என்று இந்த பகுதியிலே கல்வி நிறுவனங்கள் அனைத்தையும் நிறுவி அந்த நிறுவனங்களை செம்மையாக நடத்தி வருவதற்கு எல்லா வகையாலும் தான் சம்பாதித்த பொருள்களை நல்கி நாமெல்லாம் இங்கே கூடியிருந்து நம்முடைய குழந்தைகள் எல்லாம் நல்ல கல்வியை பெறுவதற்கு பெருத்த வாய்ப்பினை நல்கிய நம்முடைய எம்ஆர் ஐயா அவர்களை நினைந்து என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். 2001 ஒரு கல்லூரி நிறுவுதல் வேண்டும் என்று இந்த பகுதியிலே வந்து இங்கே வசித்த நம்முடைய ஐயா அவர்களோடு இருந்து ஒரு கல்லூரியை தொடங்க பல்கலைக்கழகத்தினுடைய ஆணையை பெற்று அந்த ஆணையின் செம்மையாக திறம்பட ஏற்பாடு செய்து இந்த பகுதியிலே ஒரு கல்லூரியை கலை மற்றும் ஒரு கல்லூரியை நிறுவினோம். அந்த கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களும் இப்பொழுது நம்மிடையே வந்திருக்கின்றார்கள். கலை அறிவியல் கல்லூரியினுடைய வயது இன்று 23 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அந்த கல்லூரியினுடைய பெருமை மிகு முதல்வர் டாக்டர் சேகர் அவர்களே, இந்த பள்ளி நிறுவனங்களை அத்தனையையும் திறம்பட இயக்கி வருகின்ற நம்முடைய இளவல் திரு பாலசுப்பிரமணியன் அவர்களே, இந்த பள்ளிகள் இயங்குவதற்கு மிக செம்மையான முறையிலே திறமையான முறையிலே தலைமை வகித்து இந்த கல்லூரிகள் பள்ளிகளினுடைய அத்துணை நிர்வாகத்தையும் பார்த்து வருகின்ற கல்லூரி மற்றும் பள்ளி முதல்வர் அவர்களே, மெட்ரிகுலேஷன்
பள்ளியினுடைய முதல்வர் அவர்களே, தமிழ் வழி 12ஆம் நிலை பள்ளியினுடைய முதல்வர் அவர்களே, மற்றும் சிபிஎஸ்இனுடைய முதல்வர் அவர்களே, இத்தனை குழந்தைகளையும் கல்வி கற்பிக்க செய்த அந்த பெருமை நம்முடைய ஐயா அவர்களை ஏற்றாரும். இவர்களையெல்லாம் கல்வி கற்பிப்பதற்கு ஊக்கம் கொடுக்கின்றவர் நம்முடைய பாலசுப்ரமணியன் அவர்கள். மிக திறமையானவர், மிக அதிகமாக பேச மாட்டார், பேச்சு என்பது ரொம்ப சுருக்கமாக இருக்கும், செயல் என்பது திறம்பட இருக்கும். நீங்கள் எல்லோருமே இந்த பகுதியில் இருக்கின்ற கிராமத்து பெற்றோர்கள், எல்லா கிராம பகுதிகளுக்கும் நான் வந்திருக்கின்றேன். இந்த கிராம பகுதியில் இருக்கின்ற மக்களுடைய நிலை என்ன என்பதும் எனக்கு தெரியும். நானும் ஐயா அவர்களும் 5 ஆண்டுகள் எல்லா கிராமங்களுக்கும் சென்று வந்தோம். அப்படி சென்று வந்துதான் இந்த பள்ளியை தொடங்கினோம். தொடங்கப்பட்ட பள்ளியும் எந்த விதமான இடையூறுமின்றி மிக அழகாக மிகச் செம்மையாக நடைபெற்று வருகின்றதை பார்க்கிறோம். ஆகவே மகிழ்ச்சி எதில் இருக்கின்றது என்பதையும், இந்த மகிழ்ச்சியினாலே வரக்கூடிய பயன் என்ன என்று பார்க்கும் பொழுது, இந்த பகுதியிலே இருக்கின்ற ஏழை எளியவர்கள் அத்துணை பேரும் கல்வி கற்று மேல்நிலைக்கு செல்கிறதை பார்க்கிறோம். மேல்நிலை படிப்பு என்பது இந்த பகுதிக்கு 8ஆக்கணி. முதல் முதலாக நம்முடைய பகுதியிலே கல்லூரியை ஏற்படுத்தியது மீனாட்சி ராமசாமி கல்லூரி தான். முதல் முதலாக இந்த பகுதியிலே சிபிஎஸ்இயை ஏற்படுத்தியதும் நம்முடைய மீனாட்சி கல்வி நிறுவனங்கள் தான். ஆகவே மிக செம்மையான முறையிலே நடைபெற்று வருவதற்கு இந்த ஆசிரிய பெருமக்கள் அத்தனை பேரும் இந்த மாணவர்களுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் பணிவையும் நன்னடத்தையும் கற்றுக் கொடுத்தல் வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பகுதியினுடைய பெருமக்களே, நீங்கள் மிகுந்த சிரமத்திற்கிடையே இருக்கின்றவர்கள், விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள். நானும் விவசாய குடும்பம்தான், விவசாய குடும்பத்தினுடைய அத்துணை தொல்லைகளும் எனக்கு தெரியும். அதனிடையே குழந்தைகளை படிக்க வைப்பது என்பது மிக மிக அருமையான ஒரு நிலை. அத்தகைய நிலையை மேற்கொண்டு மேலும் மேலும் இந்த குழந்தைகள் சிறப்படைய வேண்டும். இந்த பள்ளியிலே படித்து முடித்தவுடன் அடுத்து நம்மிடையே தொழில் கல்வி இருக்கின்றது, இன்ஜினியரிங் காலேஜ், பாலிடெக்னிக் காலேஜ் இருக்கின்றது, அடுத்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்கின்றது, அதற்கடுத்து ஆசிரிய பயிற்சிகள் இருக்கின்றன. ஆக எல்லாமே இந்த பகுதியில் அமைக்கக்கூடிய அளவுக்கு எம்ஆர் அவர்களுடைய முயற்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. அதற்கு ஒத்துழைத்த அத்துணை நெஞ்சங்களுக்கும் நாம் நன்றி சொல்லுதல் வேண்டும், பாராட்டுதல் வேண்டும். நிறைய பேர் ஒத்துழைத்தார்கள், நிறைய பேர் பயன் கருதாது ஒத்துழைத்தார்கள். அவர்களையெல்லாம் இந்த நேரத்திலே நாம் நினைந்து பார்த்தல் வேண்டும். குழந்தைகள் வாழ்தல் வேண்டும், அவர்கள் வளர்தல் வேண்டும், கல்வி கற்றல் வேண்டும். எல்லாம் வாழ்க வளர்க என்று என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வெண்ணிலாக்கள் மேடையேறி ஆட வருகிறார்கள் எம் பள்ளியின் எல்கேஜி திட்டிக் குழந்தைகள்.
இல்லை. எங்கள் நடனத்திற்கும் எந்த இலக்கணமும் இல்லை என்ற இனிதாக குதித்தாடிய குழந்தைகளை பாராட்டி மகிழ்கின்றோம். The meantime, we call upon our respected chief guest, Meenakshi Ramasamy, Arts and Science College of Thadanur Principal. You are welcome, sir. எனது மாலை வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய எம்ஆர் நிறுவனங்களது இயக்குநர் அவர்களே, எம்ஆர் பள்ளிகளின் செயலர் அவர்களே, இப்பள்ளிகளுடைய முதல்வர் அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, மாணவர்களே, மாணவிகளே, பெற்றோர்களே, பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தினை மீண்டும் பதிவு செய்து கொள்கின்றேன். இன்று தேசிய இளைஞர்கள் தினம், நேஷனல் யூத் டே, ஒவ்வொரு ஆண்டும் 12 தேதி ஜனவரி அன்று கொண்டாடப்படக்கூடிய நாள். அந்த தினத்தை, விவேகானந்தர் பிறந்த தினத்தை நாம் கொண்டாடிக் கொண்டிருக்கிறோம். அந்நாளிலே 19 ஆண்டு விழா இப்பள்ளிகளின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனதான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அறிவாளிகளின் ஆலயமாய், திறமைசாலிகளின் திருச்சபையாய், பண்பாளர்களின் பள்ளிவாசலாக விளங்கக்கூடிய இந்த அனைத்து பள்ளிகளையும் வணங்குகின்றேன். மாதா கோயில் ஓசை கேட்டு மணிகண்டன் எழுந்து திருக்குரான் வாசிக்கின்ற தேசத்திலே நாம் பிறந்திருக்கிறோம் என்பதில் மற்ற மகிழ்ச்சி கொள்ளுகின்றோம். இதில் உங்களுக்கு என்ன வேண்டுமென்றால், வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும். அந்த வெற்றியை அடைவதற்கு முயற்சியும் பயிற்சியும் இருக்க வேண்டும். இந்த பள்ளிகளிலே முயற்சி எடுக்கின்றார்கள், பயிற்சி அளிக்கின்றார்கள். நீங்கள் அனைவரும் வெற்றி கனியை பறித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கிட்டத்தட்ட 19 இந்த பள்ளிகள் வளர்ந்து கொண்டு வருகின்றன. அந்த பள்ளிகள் வளர்வதற்கு முழு மூச்சாக, மன உறுதியோடு, தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இதனுடைய தாளாளர் திரு பாலசுப்ரமணியன் அவர்களை வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். மேலும் ஓரிரு வார்த்தைகள் உங்களிடம் பதிவு செய்வது நான் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் தனது மகனை பள்ளியில் சேர்க்கின்ற பொழுது அந்த மகனுக்கு எந்த விதமான ஆலோசனையும் வழங்கவில்லை. கொஞ்சம் கவனிங்க, லிசன் ப்ளீஸ், லிசன் ப்ளீஸ். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் தனது மகனை பள்ளியிலே சேர்க்கின்ற பொழுது எந்த விதமான அறிவுரையும் வழங்கவில்லை. மாறாக அந்த பள்ளிகளுடைய ஆசிரியர்களுக்கு அறிவுரை வழங்கினார். அந்த 7 அறிவுரைகளை இப்பொழுது நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். 1, ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் அந்த ஆசிரியர்களுக்கு எழுதப்பட்ட முதல் வார்த்தை, முதல் வரி, எனது மகனுக்கு
தோல்வியை ஏற்க கற்றுக் கொடுங்கள். எனது மகனுக்கு தோல்வியை ஏற்க கற்றுக் கொடுங்கள். இரண்டாவதாக வெற்றியை கொண்டாட கற்றுக் கொடுங்கள். மூன்றாவதாக பொறாமையிலிருந்து விலகி இருக்க கற்றுக் கொடுங்கள். பொறாமையிலிருந்து விலகி இருக்க கற்றுக் கொடுங்கள். நாலாவதாக சுய சிந்தனையில் நம்பிக்கை கொள்ள சொல்லுங்கள். சுய சிந்தனையில் நம்பிக்கை கொள்ள சொல்லுங்கள். குற்றம் குறை கூறுபவர்களை அலட்சியப்படுத்த கற்றுக் கொடுங்கள். இது ஐந்தாவது. ஆறாவது, அளவுக்கு அதிகமாக இனிமையாக பேசுவதிடம் கவனமாக இருக்க கற்றுக் கொடுங்கள். அளவுக்கு அதிகமாக இனிமையாக பேசுவதிடம் கவனமாக இருக்க கற்றுக் கொடுங்கள். கடைசியாக, தன் மனதிற்கு சரியென்று தோன்றுவதை துணிந்து செய்ய சொல்லுங்கள். என் மகனை தன் மனதிற்கு அவனது மனதிற்கு சரியென்று தோன்றுவதை துணிந்து செய்து செய்ய சொல்லுங்கள். இந்த ஏழு அறிவுரைகளையும் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் ஆசிரியரிடம் சொல்லி அவரது மகனுக்கு சொன்னார்கள். இந்த அறிவுரைகளை இங்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பின்பற்ற வேண்டும் என்பதை இங்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வாயிலாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். வாழ்க்கையில் மூன்றே மூன்று கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் நமது நிறுவனர் அவர்கள் இயற்றிய மூன்று வழிகள். ஒன்று கடின உழைப்பு, இன்னொன்று விடாமுயற்சி, இன்னொன்று தன்னம்பிக்கை. இந்த மூன்று மந்திரங்களையும் உங்களது வாழ்க்கையில் வெற்றி பெற குறிக்கோள்களாக வைக்க வேண்டும் என்கிற செய்தியை சொல்லி இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் எனது நன்றியினை உரித்தாக்கிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளத்தை மகிழ்விக்க உள்ளவையோ ஆயிரம் ஆயிரம். அழகாக நடனமாடி சென்ற என் பள்ளி மாலை செல்வங்களுக்கு நன்றி. மேலூர் எல்கேஜி பெற்றோர்களும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவர்களும் தங்களது திருக்கரங்களால் மாணவனை பாராட்டி பரிசுகள் வழங்கி கொண்டிருக்கும் தருணம் இது. கைத்தட்டலோடு வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்களது பாராட்டுகளை தெரிவித்தமைக்கு நன்றி. தாங்கள் எல்கேஜியில் படித்த ஒன்று இரண்டினை ஹிந்தியில் நமக்கு சொல்லித்தர மேடை ஏறி வருகின்றனர் நம் யூகேஜி குழந்தைகள். இல்லை இல்லை, ஏக்தோத்தின் சொல்லித்தர வருவதால் ஆசான்களை அழைக்கின்றோம். கடி நான் ஒன்னொன்னா சொல்லித்தர கத்துக்கடி. நீ சாஞ்சு பார்த்த சுத்துதடி வெஜிதீத்திய பத்துதடி பின்சார் ஒத்துக்கடி. நான் ஒன்னொன்னா சொல்லித்தர கத்துக்கடி. ஒரு டிக்கெட்டில் ரெண்டு பேரும் பார்க்கும் சினிமா, அட நீயும் நானும் ஓட்டுகிற கலர் சினிமா. ஒன்னொன்ன சொல்லி தான் கத்துக்குற நீ சாஞ்சா நெஞ்சில் தாங்கிக்கிற உன மடியில வாங்கிக்கிறேன். ஒத்துக்கடே நான் ஒன்னொன்னா சொல்லி தரேன் கத்துக்கடே. Dazzling.
கச்சேரி கச்சேரி கலை கட்டுதடி கண்ணால என்ன நீ பார்த்தா பொன்னோட பொன்னோட பெரல் பட்டு சின்ன யூத்தாக மாறுவான் தாத்தா கச்சேரி கலை கட்டுதடி கண்ணால என்ன நீ பார்த்தா பொன்னோட பொன்னோட பெரல் பட்டு சின்ன யூத்தாக மாறுவான் தாத்தா நடக்காட்டி என்ன தலையாட்டி பொம்மை போல மாத்தி புட்ட பலவாட்டி ஒரு படங்காட்டி ஏன் உசுர வாங்கி புட்ட குறுக்கு சிறுத்த கொலகாரி ரசிக்க வாயண்டி
உறவு சொட்ட சொட்ட டாக் மீ டாக் மீ. Thank you for your mass performance.